கவி கேட்க வந்தோர்க்கு வணக்கம். செவி சாய்த்து தமிழ் பேறு தவப்பேறு என்னும் கவிதையை கேளுங்கள். தாய்மொழி என்பது தாயின் மொழி. அது தாயும் நீயும் பேசும் மொழி. 1000 மொழிகள் நீ அறிந்தாலும் ஆன்மா உணர் மொழி அந்த மொழி. அது அன்னையின் கருவில் வந்த மொழி. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பினை பாலாய் குடிக்கையிலே சின்ன உன் செவியில் சில்லென பாய்ந்து தேனாய் இனித்திட கேட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. தோளிலும் மார்பிலும் சாய்கையிலே நீ தொட்டிலில் ஆடி ஓய்கையிலே ஏழிசை மிஞ்சிடும் தாயிசை கேட்டே இதமாய் தூங்கிய பாட்டுமொழி. அது இதயங்கள் பேசிடும் வீட்டுமொழி. அன்னையை அழைத்தே அழுகையிலே அவள் அனைத்ததும் உடன் நீ சிரிக்கையிலே தன் நிலை மறந்தே தாய் மனம் பொங்கி தவிப்புடன் உன்னை கொஞ்சுமொழி. அது தரணியில் எதையும் மிஞ்சுமொழி. தொல்லைகள் அறியா பருவத்திலே நீ துருத்தாடிய உருவத்திலே பல்லுமில்லாமல் சொல்லுமில்லாமல் பல கதை சொல்லிய மயக்கு மொழி. நீ பயிலுமுன் பேசிய இயற்கை மொழி. உன்னுடன் இணைந்தே பிறந்த மொழி. உன் உள்ளமும் உணர்வும் புரிந்த மொழி. எண்ணியல் என்ன மின்னியல் என்ன எதையும் பயின்றிட சிறந்த மொழி. இறைவன் உனக்கென வரைந்த மொழி. தமிழினம் எய்திய பெரும் பேறு அது தாய்மொழி தமிழெனும் அரும் பேறு. அமிழ்தினை உரிமை அடைந்தவர் யாரும் அருந்தாதிருந்தால் அவப்பேறு. அமிழ்தம் அருந்துதல் தவப்பேறு. இதுகாரும் மலேசிய கவிஞர் சீனி நைனா முகமதுவின் கவிதையை செவிமடுத்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம். என் பெயர் சர்வேஷ் மகாலிங்கம். கவி கேட்க வந்தோருக்கு வணக்கம். செவி சாய்த்து தமிழ் பேறு தவப்பேறு எனும் கவிதையை கேளுங்கள். தாய்மொழி என்பது தாயின் மொழி. அது தாயும் நீயும் பேசும் மொழி. 1000 மொழிகள் நீ அறிந்தாலும் ஆன்மா உணர்மொழி அந்த மொழி. அது அன்னையின் கருவில் வந்த மொழி. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பினை பாலாய் குடிக்கையிலே சின்னவன் செவியில் சில்லென பாய்ந்து தேனாய் இனித்திட கேட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. தோளிலும் மார்பிலும் சாய்கையிலே நீ தொட்டிலில் ஆடி ஓய்கையிலே ஏழிசை மிஞ்சிடும் தாயிசை கேட்டு இதமாய் தூங்கிய பாட்டு மொழி. அது இதயங்கள் பேசிடும் வீட்டு மொழி. அன்னையை அழைத்தே அழுகையிலே அவள் அனைத்ததும் உடனே சிரிக்கையிலே தன்னிலே மறந்தே தாய் மனம் பொங்கி தவிப்புடன் உன்னை கொஞ்சு மொழி. அது தரணியில் எதையும் மிஞ்சு மொழி. தொல்லைகள் அறியா பருவத்திலே நீ துருத்தாடிய உருவத்திலே பல்லுமில்லாமல் சொல்லுமில்லாமல் பல கதை சொல்லிய மயக்கு மொழி. நீ பயிலுமுன் பேசிய இயற்கை மொழி. உன்னுடன் இணைந்தே
பிறந்த மொழி உன் உள்ளமும் உணர்வும் புரிந்த மொழி எண்ணியல் என்ன மின்னியல் என்ன எதையும் பயின்றிட சிறந்த மொழி இறைவன் உனக்கென வரைந்த மொழி தமிழ் இனம் எய்திய பெரும்பேறு அது தாய்மொழி தமிழ் எனும் அரும்பேறு அமிழ்தினை உரிமை அடைந்தவர் யாரும் அருந்தா திருத்தார் அவப்பேரே அமிர்தம் அருந்துதல் தவப்பேரே நன்றி. இரழும் கவிஞர் சீனி நயனா முகமது. கவி கேட்க வந்தோருக்கு வணக்கம். செவி சாய்த்து தமிழ் பேரு தவப்பேறு என்னும் கவிதையை கேளுங்கள். தாய்மொழி என்பது தாயின் மொழி. அது தாயும் நீயும் பேசும் மொழி. 1000 மொழிகள் நீ அறிந்தாலும் ஆன்மா உணர்மொழி அந்த மொழி. அது அன்னையில் கருவில் வந்த மொழி. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பினை பாலாய் குடிக்கையிலே சின்ன உன் செவியில் சில்லென பாய்ந்து தேனாய் இணைத்திட கேட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. தோளிலும் மார்பிலும் சாயையிலே நீ தொட்டிலில் ஆடி ஓயையிலே ஏலிசை மிஞ்சிடும் தாய் இசை கேட்டே இதமாய் தூங்கிய பாட்டு மொழி. அது இதயங்கள் பேசிடும் வீட்டு மொழி. அன்னையை அழைத்தே அழுகையிலே அவள் அன்னைத்ததுமுடன் நீ சிரிக்கையிலே தன்னிலே மறைந்தே தாய்மனம் பொங்கி தவிப்புடன் உன்னை கொஞ்சம் மொழி. அது தரணியில் எதையும் மிஞ்சும் மொழி. தொல்லைகள் அறியா பருவத்திலே நீ துரு துரு தாடிய உருவத்திலே பள்ளுமில்லாமல் சொல்லுமில்லாமல் பல கதை சொல்லிய மயக்கும் மொழி. நீ பள்ளும் முன் பேசிய இயற்கை மொழி. உன்னுடன் இணைந்தே பிறந்த மொழி. உன் உள்ளமும் உணர்வும் புரிந்த மொழி. எண்ணியல் என்ன மின்னியல் என்ன எதையும் பயின்றிட சிறந்த மொழி. இறைவன் உனக்கென வரைந்த மொழி. தமிழினம் எய்திய பெரும்பேறு அது தாய்மொழி தமிழெனும் அரும்பேறு. அமிழ்தினை உரிமை அடைந்தவர் யாரும் அருந்தாதிருந்தால் அவப்பேரே அமிர்தம் அருந்துதல் தவப்பேறு. இதுகாரும் மலேசிய கவிஞர் சீனி நயனா முகமதுவின் கவிதையை செவிமடுத்தவைக்கு மிக்க நன்றி. கை கேட்க வந்தோருக்கு வணக்கம். செவி சாய்த்து தமிழ் பேரு தவப்பேறு என்னும் கவிதையை கேளுங்கள். தாய்மொழி என்பது தாயின் மொழி. அது தாயும் நீயும் பேசும் மொழி. 1000 மொழிகள் நீ அறிந்தாலும் ஆன்மா உணர்மொழி அந்த மொழி. அது அன்னையில் கருவில் வந்த மொழி. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பினை பாலாய் குடிக்கையிலே சின்ன உன் செவியில் சில்லென பாய்ந்து தேனாய் இனித்திட கேட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. தோளிலும் மார்பிலும் சாயையிலே நீ தொட்டிலில் ஆடி ஓயையிலே ஏலிசை மிஞ்சிடும் தாய் இசை கேட்டே இதமாய் தூங்கிய பாட்டு மொழி. அது இதயங்கள் பேசிடும் வீட்டு மொழி. அன்னையை அழைத்தே அழுகையிலே அவள் அனைத்ததும் உடன் நீ சிரிக்கையிலே தன்னிலை மறந்தே தாய்மனம் பொங்கி தவிப்புடன் உன்னை கொஞ்சம் மொழி. அது தரணியில் எதையும் மிஞ்சும் மொழி. தொல்லைகள் அறியா பருவத்திலே நீ துரு
கணேசன். நான் 4ஆம் ஆண்டு பயில்கிறேன். கவி கேட்க வந்தோர்க்கு வணக்கம். செவிசாய்த்து தமிழ் பேரு தவப்பேறு என்னும் கவிதையை கேளுங்கள். தாய்மொழி என்பது தாயின் மொழி. அது தாயும் நீயும் பேசும் மொழி. 1000 மொழிகள் நீ அறிந்தாலும் ஆன்மா உணர்மொழி அது அந்த மொழி. அது அன்னையின் கருவில் வந்த மொழி. அன்னையின் மடியில் கிடக்கையிலே அவள் அன்பினை பாலால் குடிக்கையிலே சின்ன உன் செவியில் சில்லென பாய்ந்து தேனாய் இனித்திட கேட்ட மொழி. உன் சிந்தையில் விதைகள் போட்ட மொழி. தூளிலும் மார்பிலும் சாய்கையிலே நீ தொட்டிலில் ஆடி ஓய்கையிலே இசை மிஞ்சிட தாயிசை கேட்டு இதமாய் தூங்கிய பாட்டு மொழி. உன் இதயங்கள் பேசிடும் வீட்டு மொழி. அன்னையை அழைத்தே அழுகையிலே அவள் அனைத்தும் உடனே சிரிக்கையிலே தன்னிலை மறந்தே தாய் மனம் பொங்கி தவிப்புடன் உன்னை கொஞ்சும் மொழி. அது தரணியின் எதையும் மிஞ்சும் மொழி. தொல்லைகள் அறியா பருவத்திலே நீ துரு துரு தாடிய உருவத்திலே பல்லுமில்லாமல் சொல்லுமில்லாமல் பல கதை சொல்லிய மயக்கும் மொழி. அது பயிலுமுன் பேசிய இயற்கை மொழி. உன்னுடன் இணைந்தே பிறந்த மொழி. உன் உள்ளமும் உணர்வு புரிந்த மொழி. எண்ணியல் என்ன மின்னியல் என்ன எதையும் பயின்றிட சேர்ந்த மொழி. இறைவன் உனக்கென வரைந்த மொழி. தமிழினம் எய்திய பெரும் பேறு அது தாய்மொழி தமிழ் எனும் அரும்பேறு. தமிழ் திணை உரிமை அடைந்தவர் யாரும் அருந்தாதிருந்தால் அவப்பேறு. அமிழ்தம் அருந்துதல் தவப்பேறு. நன்றி.